Hi viewers, welcome to our Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா உலகத்தில் உள்ள 8 அதிவேகமாக பறக்கிற பறவைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு முதல்ல பார்க்க போகிற பறவை பெரக்ரைன் ஃபால்கன். இந்த பெரக்ரைன் ஃபால்கன் நார்த் அமெரிக்காவில் வாழ்கிற பறவை இனம். இந்த பறவை அதிகபட்சமாக 19 வருஷம் வரையும் உயிர் வாழுது. இந்த பெரக்ரைன் ஃபால்கன் தான் உலகத்திலே ரொம்பவும் அதிவேகமாக பறக்கிற பறவை. ஏன்னா இந்த பெரக்ரைன் ஃபால்கன் அதிகபட்சமாக 389 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு பறக்கும். இது உலகத்தில் உள்ள 5வது வேகமாக போகிற காருடைய ஸ்பீடுக்கு சமம். நம்ம இன்னைக்கு அடுத்ததாக பார்க்க போகிற பறவை கோல்டன் ஈகிள். இந்த கோல்டன் ஈகிள் ஏசியா, நார்த்தன் ஆப்பிரிக்கா மற்றும் யூரோப்பில் தான் அதிகமாக காணப்படுது. இந்த பறவை அதிகபட்சமாக 31 வருஷம் வரையும் உயிர் வாழுது. இந்த கோல்டன் ஈகிள் தான் உலகத்திலே 2வது வேகமாக பறக்கிற பறவை. இந்த கோல்டன் ஈகிள் அதிகபட்சமாக 320 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு பறக்கும். நம்ம இன்னைக்கு அடுத்ததாக பார்க்க போகிற பறவை ஒயிட் த்ரோட்டட் நீடில் டெயில். இந்த ஒயிட் த்ரோட்டட் நீடில் டெயில் சென்ட்ரல் ஏசியா, சதர்ன் சைபீரியா மற்றும் ஆஸ்திரேலியாவில் தான் அதிகமாக காணப்படுது. இந்த பறவை அதிகபட்சமாக 20 சென்டிமீட்டர் வரையும் வளரும். இந்த ஒயிட் த்ரோட்டட் நீடில் டெயில் 22 வருஷம் வரையும் உயிர் வாழுது. இந்த பறவை அதிகபட்சமாக 169 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு பறக்கும். நம்ம இன்னைக்கு அடுத்ததாக பார்க்க போகிற பறவை யுரேஷியன் ஹாபி. இந்த யுரேஷியன் காபி ஆப்பிரிக்காவிலும் ஏசியாவிலும் தான் அதிகமாக காணப்படுது. இந்த யுரேஷியன் காபி 36 சென்டிமீட்டர் வரையும் வளரும். இந்த யுரேஷியன் காபி அதிகபட்சமாக 160 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு பறக்கும். நம்ம இன்னைக்கு அடுத்ததாக பார்க்க போகிற பறவை ஃப்ரிகேட் பேர்டு. இந்த ஃப்ரிகேட் பேர்டு கடற்கரை பக்கத்தில் தான் அதிகமாக காணப்படுது. இந்த ஃப்ரிகேட் பேர்டு 37 வருஷம் வரையும் உயிர் வாழுது. இந்த பறவை 100 சென்டிமீட்டர் வரையும் வளரும். இந்த ஃப்ரிகேட் பேர்டு பறவை அதிகபட்சமாக 153 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு பறக்குது. நம்ம இன்னைக்கு அடுத்ததாக பார்க்க போகிற பறவை ஸ்பர்விங்டு கூஸ். இந்த ஸ்பர்விங்டு கூஸ் ஆப்பிரிக்காவில் தான் அதிகமாக காணப்படுது. இந்த ஸ்பர்விங்டு கூஸ் அதிகபட்சமாக 115 சென்டிமீட்டர் வரையும் வளரும். இந்த ஸ்பர்விங்டு கூஸ் 142 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு பறக்கும். நம்ம இன்னைக்கு அடுத்ததாக பார்க்க போகிற பறவை ரெட் பிரீஸ்டட் மெர்கான்சர். இந்த ரெட் பிரீஸ்டட் மெர்கான்சர் பறவை கடல், ஏரி மற்றும் ஆறுகளுடைய பக்கத்தில் தான் அதிகமாக காணப்படுது. இந்த பறவை அதிகபட்சமாக 9 வருஷம் வரையும் உயிர் வாழுது. இந்த பறவை மொத்தமாக 64 சென்டிமீட்டர் வரையும் வளருது. இந்த ரெட் பிரீஸ்டட் மெர்கான்சர் அதிகபட்சமாக 129 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு பறக்குது. நம்ம இன்னைக்கு கடைசியாக பார்க்க போகிற பறவை கிரே ஹெட்டட் ஆல்பட்ராஸ். இந்த கிரே ஹெட்டட் ஆல்பட்ராஸ் அண்டார்டிகாவில் தான் அதிகமாக காணப்படுது. இந்த பறவை அதிகபட்சமாக 35 வருஷம் வரையும் உயிர் வாழுது. இந்த கிரே ஹெட்டட் ஆல்பட்ராஸ் அழிஞ்சிக்கிட்டே வர பறவை இனம். ஏன்னா இப்போ இந்த பறவை இனத்தில் மொத்தமாகவே 2,50,000 பறவை தான் இருக்குது. இந்த கிரே ஹெட்டட் ஆல்பட்ராஸ் அதிகபட்சமாக 127 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு பறக்கும். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அவர் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.